டாடா சியரா ஃபியட் பத்மினி கிட்டத்தட்ட இங்கே ஒரு 30 கார் மேலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்தால் கூட ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனுக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. தமிழ்நாடு வேலூரில் இருக்கக்கூடிய ஷா கஸ்டம் பெயிண்ட் ஷாப் தாங்க வந்திருக்கோம். ஷானா ரொம்ப சந்தோஷம்னா. ஸோ அண்ணங்கிட்ட வந்து சுற்றி நம்ம அவரோட 3-4 கேரேஜை வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு 4 கார் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்கண்ணா. ரெடி ஆகிட்டே இருக்கு. பேட்ச் பார்த்தீங்கன்னா லைனப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. வண்டி பண்ணுறது ஏற்கனவே லைனப்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியட் வந்து பெயிண்ட் அடிச்சு ரெடியாக இருக்குது. ஓகேண்ணா. அதுக்கு ஃபிட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இது ஐவரி கலரானா? ஐவரி கலர். ஓகே. ஸோ ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிச்சாச்சு. ஃபிட்டிங் வேலை போட்டுருக்காங்க. டோர் செட்டிங்லாம் பண்ணிட்டாங்க. ஓகேண்ணா. க்ரோம் ஃபிட்டிங் அது மாதிரி ஃபிட்டிங் ஒர்க் மட்டும் போயிட்டுருக்கு. டோர் செட்டிங்லாம் பாருங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு பழைய காலத்து ஆள். ஸோ டோர்லாம் ரொம்ப நல்லா செட்டிங் பண்ணியிருக்காரு. வெறும் ஃபியட் மட்டும் ரெடி பண்ணுற ஆள் அவரை வச்சு டோர் செட்டிங் பண்ணோம். சரிங்க. ஒரு ஷிஃப்ட் ஒன்று ஃபுல் ரிஸ்டோரேஷன். இதுவும் பாடி பெயிண்ட்டுக்கு. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிஸ்டோரேஷன். கீழே ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் மொத்தம் சாப்பிட்டு இருந்தது. வீடியோ ஏற்கனவே என்னோட பேஜில் போட்டேன் நான். ஓகேண்ணா. ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்தது. இதுதான் ஸ்ட்ரிப் டவுன் பெயிண்டிங்னுவாங்க. இது மாதிரி தான் ஸ்ட்ரிப் டவுன் பண்ணுவோம். மொத்தத்தையும் உரிச்சு எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கெல்லாம் ரஸ்ட் இருக்குதோ மொத்தமே தெரிய ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. ஸோ அது மாதிரி இந்த வண்டி போயிட்டுருக்கு. அம்பாசிடர் ஒன்று அதே மாதிரி தான். இந்த மாதிரி பண்ணுறதால இப்போ எஃப்சி போகிற மாதிரி இந்த அடுத்த 5 வருஷம் ஓடுறோம்னா 5-10 வருஷம் கூட ஓடணும். ஏன்னா ஃப்ரெஷ் ஆயிருது இல்லை. அண்டர் சேஸ் கோட் அடிக்கிறோம். மேலேயும் அண்டர் சேஸ் கோட் அடிக்கிறோம். சாண்ட்விச் மாதிரி நம்ம பண்ணுறதுனால திருப்பி ரஸ்ட் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. சரிங்க. ஸோ அம்பாசிடரும் ஸ்ட்ரிப் டவுன் பெயிண்டிங். இது வந்து பாட்டில் க்ரீன் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேண்ணா. ஃபுல்லாகவே வந்து பேஸ் ஒர்க் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. வெறும் ஃபைனல் டச் பெயிண்டிங் மட்டும் தான் இருக்குது. பெயிண்டிங் ப்ளஸ் இன்டீரியரு. சரிங்கண்ணா. அது மாதிரி நிறைய வண்டி ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. ஓகேண்ணா. இப்போது போன வாட்டி ஒரு 4 காண்டஸாக வச்சு சேல் போட்டோம்ண்ணா. ஆமாம். காண்டஸா கேட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. பட் காண்டஸ் அவைலபிள் இல்லை. வாங்கின கஸ்டமர்லாம் விட்டு எங்கேயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு காண்டஸாக பாருங்கள் ஃபுல்லாக வந்து ரெஸ்டோரேஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. சரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கலாம் காட்டுறேன். இந்த ரன்னிங் போர்டெலாம் மொத்தம் மாற்ற வேண்டிய கண்டிஷன் இருக்குது. இங்கே ரஸ்ட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு உள்ளே? ஸோ இது அப்படியே விட்டோன்னா வெளியே ரஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள்லேயே ஒரு 2 பெயிண்ட் அடிச்சு 2 மாதத்துலேயே பபுள் போல் வரதெல்லாம் அதான் ரீசன். இந்த வண்டியில் என்ன பண்ணிட்டதுனால மொத்தமே பீஸ் போட்டோம். மொத்தமே பிளாட்ஃபார்ம்லேருந்து மொத்தமே பீஸ் போட்டதுனால ரஸ்ட் அவ்வளோ சீக்கிரமாக ஆகாது. உள்ளெல்லாம் பாருங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த பீஸ் இருந்தது அந்த இடத்துல. அந்த துருப்பிடிச்ச பீஸ் இருக்கு இல்லையா, அந்தளவுக்கு இருந்த பீஸை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக பீஸ் போட்டாச்சு. ஸோ ஃபர்தராக ரஸ்ட் வராது. இது மாதிரி ரிஸ்டோரேஷன் பண்ணால் லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தியாக வரும் நம்மளுக்கு. ஓகேண்ணா. ஆனால் பென்ஸுண்ணா நம்ம பென்ஸை ஒரு 10 நாளில் ரெடி பண்ணோம். ஆமாம். இது வந்து அதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது வந்து